வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இந்த வீடியோவில் இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க இந்த எண்ணெய் உங்கள் வீட்டில் இருக்கா? இல்லைன்னா நீங்கள் இதை செஞ்சு வச்சுக்கணும். ஏன் இதை நான் அந்த எண்ணெயை செஞ்சு வைக்க சொல்கிறேன்னா, இது வந்து நீலி அவரி அப்படிங்கிற ஒரு செடியில் தயார் பண்ணுற ஒரு எண்ணெய். அது ஏன் எங்கள் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய முட்டாள். இந்த நீலி அவரி வந்து 18 வகையான விஷத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, முடி கருக்கிற தைலங்களில் இது கலக்கப்பட்டால் முடி கருகருன்னு அடர்த்தியாக வளரும். தலையில் பொடுகு இருந்தால் போயிடும். தலையில் புண்கள் இருந்தால் உடனே காஞ்சிரும். அது மட்டும் இல்லைங்க, இதை 2 விதமாக பயன்படுத்தலாம். ஒன்று, இப்படி கரிசலாங்கண்ணி தைலத்தோடு கலந்து இதை காய்ச்சி ஒரு சில பொருட்களை போட்டு காய்ச்சி எடுத்துக்கிட்டால் இதுதான் நீலி பிருங்காதி தைலம். நீலி பிருங்காதி எண்ணெய் தலைமுடி வளர்ச்சிக்கானது. ரொம்ப அற்புதமாக தலைமுடி வளரும். முக்கியமாக செம்பட்ட முடியாக இருந்தால் நல்லா கருகருன்னு மாறிடுங்க. இந்த எண்ணெயை தயாரித்து வச்சா இது எப்படி தயாரிக்கிறேன்னு அப்புறமா சொல்கிறேன். முதல்ல இந்த நீலி எண்ணெய், இந்த நீலி எண்ணெய் அதில் கொஞ்சம் நம்ம கலந்துருக்குறோம், அவ்வளோதான். பாருங்கள், இதுதான் நீலி. பாருங்கள், காஞ்சி போச்சு அப்படின்னாலும் அது என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள். மற்ற எல்லாம் காஞ்சி போனால் என்ன கலரில் இருக்கும், இது காஞ்சாலும் கருநீல கலரில் இருக்கும். பாருங்கள், இதான் நீலிங்கிற அவரி. துணிக்கு சாயம் ஏற்றுறதுக்கு பயன்படுத்துவாங்க. இன்னும் பல நீல கலர் சாயங்களுக்கும் மைக்கும் பயன்படுத்தப்படுது இந்த நீலி அவரி. அது மட்டும் இல்லைங்க, இது பாம்பு கடியிலேருந்து இன்னும் பல விஷயங்களை குணப்படுத்தக்கூடியது. இப்போ நான் இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு 1/2 லிட்டர் தேங்காய் ஊற்றி அதில் இந்த நீலி இலையை 2 கைப்பிடி அளவு உருவி உள்ளே போட்டிருக்கேன், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பண்ணலாங்க. அப்படியே ஒரு இடத்துல எடுத்து வச்சிட வேண்டியதான். 4-5 நாட்களில் இந்த எண்ணெய் ஃபுல்லாக கருகருன்னு நீல கலரில், அதாவது கருநீல கலரில் இப்படி ஆயிரும். இதை நீங்கள் என்ன பண்ணலாம், இதுக்கு சம்மளவு கரிசலாங்கண்ணி தைலம் இருக்கு இல்லையா, அதில் கலந்து வச்சுக்கலாம். இல்லைனா கரிசலாங்கண்ணி தைலம் தயாரிக்கும் போது நீலியை உள்ளே போட்டும் காய்க்கலாம். அது ஒரு வகை. அடுத்து இதை வந்து ஏன் நான் வீட்டில் வச்சுருக்கணும் அப்படின்னு சொன்னேன்னா, வீட்டில் நிறைய சின்ன பிள்ளைகள் இருக்குதுன்னு வைங்க, ஏதாவது ஒரு சின்ன பூச்சி போட்டு கடிச்சிட்டுனா வேறு ஒன்றும் இல்லைங்க, இதை அப்படி தொட்டு போட்டால் போதும். எப்படி சும்மா தொட்டு அந்த இடத்துல போட்டால் போதும். சில அந்த குழந்தைகளுக்கெல்லாம் பாருங்கள், கொசு கடித்து காலில் புண்ணாக இருக்கும். அந்த இடங்களில் தொட்டு போடுங்க, உடனே குணமாகும். காலில் சொறி, சரங்கு, வங்கு, படை, அந்த கக்கூஸ் பத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அது படர் தாமரை, இந்த மாதிரி இடங்களுக்கு சும்மா நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும், ரொம்ப அற்புதமாக குணமாகும் இந்த நீலி எண்ணெய். இதை இந்த விஷம் தோல் நோய்களுக்கு பயன்படுத்தும் போது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இப்போ இது ஒரு 1/2 லிட்டரு இருக்குது அப்படின்னா ஒரு 25-30 கிராம் சூடம், அதாவது கற்பூரம் சொல்கிறோம் இல்லையா, கற்பூரத்தை இடித்து பொடிச்சு உள்ளே போடணும். அப்புறம் ஒரு 50 கிராம் நம்ம சாம்பிராணி இருக்கு இல்லையா, சாம்பிராணி நொறுக்கி உள்ளே கலந்து வச்சுக்கிடுங்க. எந்த மாதிரியான தோல் அரிப்பு, நீண்ட நாட்களாக தீராத அரிப்புலாம் இருக்கும்லங்க, அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக குணமாகும். சும்மா தொட்டு மேலே போட்டுக்கிட்டால் போதும். சின்ன பூச்சி தேல் கொட்டிட்டா கொஞ்சம் எடுத்து போடுங்க. குழவி கொட்டிட்டுன்னு வைங்களா, சும்மா விரலில் தொட்டு புள்ளிகளுக்கோ இல்லை உங்களுக்கோ பட்டுட்டா போட்டு விடுங்க, உடனே குணமாகுங்க. ரொம்ப அற்புதமான இந்த தைலம். அடுத்து தலைமுடி சொன்னேன் இல்லையா, தலைமுடி வெள்ளையாக இருக்கா, கவலைப்படாதீங்க. இதை கரிசலாங்கண்ணியோடு சேர்த்து, கரிசலாங்கண்ணி இன்னும் பல பொடுதலை, சவுக்கு விதைகள், நம்ம அவுரி, இந்த முதியார் கூந்தல், இந்த மாதிரி பொருட்களை போட்டு நம்ம காய்க்கிறோம் இல்லையா தைலம், அது கூட ஒரு குத்து அவரியும் போடுங்க. தைலமும் கருகருன்னு வந்துடும், தலைமுடியும் நல்லா கருகருன்னு வளருங்க. இந்த தைலத்தை எல்லோரும் செஞ்சு பயன்படுத்தணுங்கிறது என்னோடய ஆசை. யார் வீட்டில் இல்லையோ அவங்க இதை செஞ்சு பயன்படுத்துங்க. ரொம்ப அற்புதமான ஒரு தைலம்.